தெர்மல் டிவைஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹீட் இன்ஜின் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஹீட் இன்ஜின் வந்து ஒர்க் ப்ரொடியூசிங் டிவைஸ். இட் இஸ் a work producing device. இதுல வந்து ஒரு क्वेश्चन வந்து கண்டிப்பா வரும். நம்மளோட லோ டெம்பரேச்சர் ரிசர்வாயர், ஹை டெம்பரேச்சர் ரிசர்வாயர், சோர்ஸ், இங்க டெம்பரேச்சர் T2, டெம்பரேச்சர் T1, தெர்மல் டிவைஸ். ஸோ ஹீட் வந்து அப்சர்வ் பண்ணணும், ஹீட் ரிஜெக்டட் பண்ணணும். ஹீட் அப்சர்வ்ட் நம்ம QA ன்னு சொல்லிக்கலாம், ஹீட் ரிஜெக்டட் Q2 or QR. It will produce the work. So W equal to Q1 minus Q2. இதான் வந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இது வந்து ஹை டெம்பரேச்சர் ரிசர்வாயர், லோ டெம்பரேச்சர் ரிசர்வாயருக்கு ஹீட் அப்சர்வ், அங்கே வந்து ஹீட் அப்சர்வ் பண்ணுது, ரிஜெக்ட் பண்ணுது, ஸோ ஒர்க் ப்ரொடியூஸ் பண்ணுது. இப்போ இது ரிவர்சிபிள் இன்ஜினாக இருந்தால், ஸோ ஒர்க் டன் வந்து ஃபார்முலா தெரிஞ்சு, ஒர்க் டன் ஈக்குவல் டு Q1 minus Q2 சொல்லலாம், இல்லாட்டி QA minus QR. சிலவங்க இது ஹீட் சப்ளைன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ஒர்க் டன் கண்டுபிடிச்சாச்சு. ஒர்க் டன் எஃபிஷியன்சி ஈக்குவல் டு ஒர்க் டன் பை ஹீட் சப்ளை. ஸோ Q1 minus Q2 divided by Q1, இல்லாட்டி 1 minus Q2 by Q1 சொல்லலாம். இது எஃபிஷியன்சி ஆஃப் ரிவர்சிபிள் இன்ஜினுக்கும் யூஸ் பண்ணலாம், இது irreversible இன்ஜினுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே எஃபிஷியன்சி ஆஃப் only reversible engine, reversible engine Q is directly proportional to T. After that formula equal to 1 minus T2 by T1 or T1 minus T2 by இந்த reversible engine formula. அது reversible or irreversible engine நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம ஹீட் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ரிவர்சிபிளுக்கு என்ன எஃபிஷியன்சி கண்டுபிடிப்போம், ரிவர்சிபிளுக்கு எப்படி எஃபிஷியன்சி கண்டுபிடிப்போம், irreversible எஃபிஷியன்சி எப்படி கண்டுபிடிப்போம்னு தெரிஞ்சா போதுமானது. It is a work producing device. அதான் சார். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம ஹீட் பம்ப் பார்க்குறோம். ஹீட் பம்ப் வந்து it is a device which produce the heating effect. இதனால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, we are getting heating effect. heating effectனா குளிர் பிரதேசத்தெல்லாம் போடணும்னா நமக்கு உடம்பு சூடு கதகதன்னு வச்சுக்கணும்ல, அது இருக்கணும். இது வந்து சிங்க் கீழே இருக்கு, இது T2 டெம்பரேச்சர் இருக்கு, இங்கேருந்து ஹீட்டை அப்சர்வ் பண்ணுறாங்க, மேலே சோர்ஸுக்கு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்பரில் பார்த்தீங்கன்னா இதான் Q1, இதான் Q2, நம்பரை மாற்ற மாட்டோம், டைரக்ஷன் மட்டும் மாறும். ஸோ என்ன பண்ணணும்னா நான் எக்ஸ்டர்னலாக ஒர்க்கு கொடுக்கணும். இது கீழேருந்து மேலே ஏற்றதுக்கு we have to give the work. ஒர்க் பார்த்தீங்கன்னா QR minus QA சொல்லலாம். ஸோ ஒர்க் வந்து QR minus QA ன்னு சொல்லலாம், இல்லாட்டி Q1 minus Q2. நம்பரில் சொல்லும்போது ஈஸியாக புரியும், ஆனால் வந்து அங்கே வந்து QA minus QR ஹீட் இன்ஜினில் இங்கே COPன்னு ஒன்று கண்டுபிடிப்பாங்க. COPனா இட் இஸ் த heat rejected by work. heat rejected by workனா QR minus QA, இல்லாட்டி Q1 divided by Q1 minus Q2 சொல்லலாம். இது வந்து ரிவர்சிபிள் ஹீட் பம்புக்கும் யூஸ் பண்ணலாம், irreversibleக்கும் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஒன்லி ரிவர்சிபிள் மட்டும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் இன் டர்ம்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர். ஸோ இங்கே Q1 இருக்குது, இங்கே T1 வரும். இது என்ன பண்ணால் இந்த இடத்துல நம்ம இந்த ஜோனை வந்து இந்த இடத்த வந்து நமக்கு என்ன பண்ணி தரோம் அப்படின்னா ஹீட் பண்ணும். இங்கே தான் வந்து நமக்கு என்ன ப்ரொடியூஸ் ஆகும், ஹீட்டிங் ஆகும். இதான் வந்து இந்த ஹீட் பம்போட வேலை. ஹீட் பம்ப் என்ன பண்ணால் ஒரு பர்டிகுலர் ரீஜனை சூடாக்கி கொடுக்கும், ஹீட்டிங் ப்ரொடியூஸ் த ஹீட்டிங் எஃபெக்ட். ஸோ ரிவர்சிபிள் ஹீட் பம்புக்கு வந்து ஃபார்முலா T1 by T1 minus T2. இதுக்கு irreversible or reversible ரெண்டுத்துக்கு வந்து in terms of heat Q1 by Q1 minus Q2. இப்போ ஹீட் பம்ப்னா அண்ணன் மேலே வந்து 1 வரும். ஸோ இந்த ரெஃப்ரிஜரேட்டிங் இது வந்து ஹீட்டிங் எஃபெக்ட் சொல்லுவாங்க. ஹீட் ரிஜெக்டட் இஸ் கால்ட் அஸ் ஹீட்டிங் எஃபெக்ட். ஹீட்டிங் எஃபெக்ட் பை ஒர்க் டன் சொல்லுவாங்க. இப்போ எஃபிஷியன்சி ஆஃப் ஹீட் இன்ஜின் இன்டு COP ஆஃப் ஹீட் பம்ப் இஸ் ஆல்வேஸ் 1. ஏன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்வர்ஸாக இருக்கும். தலையில் திருப்பி போட்டால் எஃபிஷியன்சி கிடைக்கும், ரெண்டு பெருக்கிங்கன்னா உங்களுக்கு 1 கிடைக்கும்.
அடுத்தது ரெஃப்ரிஜரேட்டர் பார்க்க போகிறோம். ரெஃப்ரிஜரேட்டர் என்ன பண்ணுதுன்னா இட் ப்ரொடியூஸ் த கூலிங் எஃபெக்ட். ஸோ ஒர்க்கிங் பிரின்சிபல் ஃபுல்லாக அதே தான். கீழே சிங்க் இருக்கும், அங்கேருந்து ஹீட் அப்சர்வ் பண்ணோம், தெர்மோடைஸ் போகும், ஒர்க்கிங் கொடுப்பாங்க, ஹீட் செக் பண்ணணும், அகைன் சோர்ஸுக்கு போகும், சோர்ஸ் T1, சிங்க் T2, இது Q2, இது Q1. அப்போ ரெண்டுமே அதே தானே போடுறீங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஜோன் வந்து இல்லை, இந்த இடத்த வந்து it will cause the cooling effect. ஸோ இந்த டிவைஸ் என்ன பண்ணால் இங்கே ஹீட் அப்சர்வ் பண்ணி அங்கே ஹீட்டை ரிஜெக்ட் பண்ணோம் பை சப்ளைங் த ஒர்க்கு. ஸோ ஒர்க் வந்து நமக்கு தெரியும் QR மைனஸ் QB, அதே ஃபார்முலா தான். அப்போ Q1 மைனஸ் Q2. எப்படி COPன்னு வரும்போது COP ரிவர்சிபிள் இல்லை இர்ரிவர்சிபிள்னு வரும்போது QR மைனஸ் இங்கே வந்து Q2 QA டிவைட் பை QR மைனஸ் QA. நம்பரில் சொன்னால் இது Q2, இது Q1 மைனஸ் Q2. இது ரிவர்சிபிளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா in terms of temperature வரும் T2 divided by T1 minus T2. ஹீட் பம்ப் அண்ணன், ஸோ அண்ணனால நம்பர் 1 வரும் மேலே நியூமரேட்டரில், இங்கே தம்பி இவங்க நம்பர் 2 வரும். இதில் என்னென்னா COP ஆஃப் ஹீட் பம்ப் மைனஸ் COP ஆஃப் ரெஃப்ரிஜரேட்டர் எப்பவுமே வந்து ஒன்றா இருக்கும். ஸோ ஹீட் பம்ப் இல்லாட்டி இப்படி சொல்லலாம், COP ஆஃப் ஹீட் பம்ப் ஈக்குவல் டு 1 ப்ளஸ் COP ஆஃப் ரெஃப்ரிஜரேட்டர். ரெஃப்ரிஜரேட்டர் வந்து 5 அப்படின்னா அது 6. ஸோ இது வந்து திரும்ப திரும்ப காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கேட்ட கொஸ்டின். ரிவர்சிபிள் இன்ஜின் பார்த்தீங்கன்னா summation of Q by T equal to 0. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா Q absorbed by T minus Q rejected by T. இது T1 and T2 equal to 0 அப்படின்னு சொன்னோம். இது வந்து ரிவர்சிபிள் இன்ஜினுக்கு இந்த ஃபார்முலா பொருந்தும். அது இர்ரிவர்சிபிள் இன்ஜினுக்கு QA by T1 0 ஆகும். இது சால்வ் யூஸ் பண்ணி ப்ராப்ளம் போடுவோம். ஒரு 2 இன்ஜின் இருக்குன்னா இது work produced by machine. இது work produced by B அப்படின்னா இந்த T1, இது T2, இது T3 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டுத்தோட ஒர்க்கும் ஈக்குவலாக இருந்ததுன்னா என்ன எப்படி இருக்கும் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே T2 மைனஸ் T1, இங்கே T3 மைனஸ் T2. இப்போ T2 இந்த கொண்டு போனால் 2T2 ஈக்குவல் டு T1 + T3 ஈக்குவல் டு, இதை பேஸ் பண்ணி ப்ராப்ளம் கேட்பாங்க. ரெண்டு ஒர்க்கர் ஈக்குவலாக இருந்தால், இது ரெண்டுங்க எஃபிஷியன்சி ஈக்குவலாக இருந்தால் equal on the intermediate temperature is the arithmetic progression of initial and final temperature. This efficiency equal on the intermediate temperature is GP of the geometric progression of the two temperature. Carnot cycle Carnot cycle PV diagram or a diamond diagram two tamar TH diagram rectangle triangle mari square mari. So 1 to 2 வந்து என்னன்னா isothermal expansion, இதுவும் expansion, இதுவும் expansion. ரெண்டாவது வந்து isothermal 2 to 3 வந்து
ஐசென்ட்ரோபிக் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 3 to 4 வந்து நமக்கு ஐசோதெர்மல் கம்ப்ரஷன், 4 to வந்து ஐசென்ட்ரோபிக் கம்ப்ரஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா Q1 to P1 V1 இல்லைனா P2 by V1, ஏன்னா ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷனால. ஐசென்ட்ரோபிக் எக்ஸ்பான்ஷன்ல நமக்கு என்னன்னா டிக்ரீஸ் இன் இன்டர்னல் எனர்ஜி டேக் பிளேஸ் வரும். ஸோ MR T1 minus T2 divided by gamma minus 1. Q3 4 வந்து ஐசோதெர்மல் கம்ப்ரஷன் P3 V3 இல்லைனா P4 by V3. ஐசென்ட்ரோபிக் கம்ப்ரஷன் வந்து இன்க்ரீஸ் இன் இன்டர்னல் எனர்ஜி MR T1 minus T3 gamma minus 1 அப்படின்னு இது பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 1 to 2 அதாவது டெம்பரேச்சர் வந்து இங்கே கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இது டிஎஸ் டயக்ராம். இது என்ட்ரோபி கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இங்கே டெம்பரேச்சர் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், இங்கே என்ட்ரோபி கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்னு இருக்கலாம். 1 to 2 வந்து நமக்கு இட் இஸ் அ எக்ஸ்பான்ஷன் ப்ராசஸ் அப்படின்னால டெம்பரேச்சர் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து என்ட்ரோபி எக்ஸ்பான்ஷன் ப்ராசஸில் என்ட்ரோபி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இட் இஸ் ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன். ரெண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா இங்கே டெம்பரேச்சர் இது ஐசோதெர்மல்ன்றனால ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன் டெம்பரேச்சர் கான்ஸ்டன்ட் என்ட்ரோபி. அடுத்தது ஐசென்ட்ரோபிக் எக்ஸ்பான்ஷனில் என்ட்ரோபி கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், ஆனால் டெம்பரேச்சர் வந்து டிக்ரீஸ் ஆகும். அடுத்தது 3 to 4 ஐசோதெர்மல் கம்ப்ரஷனில் என்ன ஆகுதுன்னா டெம்பரேச்சர் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், பட் என்ட்ரோபி டிக்ரீஸ். கம்ப்ரஷனில் என்ட்ரோபி டிக்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ஐசென்ட்ரோபிக் கம்ப்ரஷன், அந்த கம்ப்ரஷனில் டெம்பரேச்சர் வந்து ரைஸ் ஆகுதுன்றது புரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே கம்ப்ரஷன் அப்படின்னாலே வந்து பிவி டயக்ராமில் தெரியும், ப்ரெஷர் வந்து அதிகமாகும், வால்யூம் கம்மியாகும். எக்ஸ்பான்ஷன்னாலே வந்து ப்ரெஷர் ட்ராப் ஆகும், வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். கார்னட் சைக்கிள் வந்து கார்னட் சைக்கிள் எஃபிஷியன்சி எதை டிபெண்ட் பண்ணிருக்குன்னா சோர்ஸ் அண்ட் சிங்க் டெம்பரேச்சர் மட்டும் தான் டிபெண்ட் பண்ணிருக்கோம். டிஎல்னா சிங்க் டெம்பரேச்சர், டிஹெச்னா சோர்ஸ் டெம்பரேச்சர். TL equal to 0 degree Kelvin na maximum efficiency கிடைக்கும், நம்ம 100% கிடைக்கும். The more effective way to increasing efficiency of Carnot is decreasing the sink temperature. ஏன்னா sink temperature வந்து 0 degree Kelvin ஆனதா more effective way, நமக்கு 100% கிடைக்கும். Assumption made in Carnot cycle என்னன்னு சொல்றாங்கன்னா the gas வந்து சிலிண்டர்ல இருக்க gas வந்து it should be a perfect gas. First point, it should be a perfect gas. The physical constant of gas in engine cylinder are same as that of air. உள்ள இருக்க என்ஜின் சிலிண்டர்ல கேஸும் வந்து பிசிக்கல் கான்ஸ்டன்ட் இது வந்து அட் மாடரேட் டெம்பரேச்சர்ல ஈக்குவலா இருக்குன்னு சொல்றாங்க. All the compression expansion process are adiabatic and without any friction அப்படின்றாங்க. frictionless adiabaticனா that is the isentropic process தான் frictionless adiabatic process. So perfect gas ஆகணும், இதுவா இருக்கணும். cylinder rate is a perfect diathermic. So it is a diathermic wall ஆகணும். cylinder rate வந்து perfectly diathermic சொல்றாங்க. Carnot theorem பார்க்க போறோம். All reversible heat engineக்கு Carnot ஒரு first theorem என்ன சொல்றா, the efficiency of an irreversible engine cannot be more than that of reversible engine operating within same temperature limit. reversible engine தாண்டி irreversible engine போக முடியாது. எப்போ எஃபிஷியன்சியா வச்சுக்கிட்டு சேம் டெம்பரேச்சர் லிமிட்ல எப்பவுமே யார் ஜெயிப்பானா reversible engine தான் அதிகமா இருக்கும். செகண்ட் தியரம் என்ன சொல்றா, efficiency of all reversible engine operating between same temperature limit is same. ஒரு reversible engine னா same temperature limit னா same efficiency அப்படின்னு சொல்லுது.